Hi friends, welcome to Saranashi Pets Farm. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா காக்டெயில குடுக்குற சாஃப்ட் ஃபுட் பத்தி தான் பார்க்க போறோம். காக்டெயில ஆஃபரிக்கன் அண்ட் கண்ணூர் நான் எந்த மாதிரியான சாஃப்ட் ஃபுட் கொடுத்துக்கிறேன்னு சொல்ல பார்க்க போறோம். ஃபுட் லிஸ்ட் பத்தி இல்ல. காக்டெயிலுக்கு ஆஃபரிக்கன் எந்த மாதிரி ஃபுட் லிஸ்ட் வரிசையா கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு அடுத்து நான் வீடியோ போடுறேன். இன்னைக்கு நம்ம பேர்டுக்கு எதை கொடுக்க போறோம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஃபுட் தான் கொடுக்க போறோம். சாஃப்ட் ஃபுட் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டைக்கடலை கோதுமை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வாங்கி கொடுப்போம். அதோட ரிசல்ட் நம்ம கொடுத்தா எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். அதோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் நல்ல ரிசல்ட் தான். சீடு மிக்ஸை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சிக்கி இருக்கிற பேடுக்கு ஒரு மாதிரியும் சிக்கி இல்லாத பேடுக்கு ஒரு மாதிரியும் நம்ம கொடுக்கணும். இப்போ முட்டை வச்சுருக்குன்னா அதுக்கு ஒரு எந்த அளவு கொடுக்கணும் அந்த அளவு கொடுக்கணும். சிக்கு பொரிச்சிருக்குன்னா அதுக்கு எந்த அளவு கொடுக்கணுமோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். நம்ம அதிகமாக கொடுத்துட்டோம்னா என்ன ஆகுங்கன்னா கொழுப்பு கட்டிக்கிருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக் பெயிண்டிங் ஆகும். எக் பெயிண்ட் ஆகும், பேர்டு இறக்க வாய்ப்பு இருக்குது. நிறையா பிரச்சனைகள் வரும். நம்ம ஃபுட்டு எந்த அளவுக்கு அளவாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ரிசல்ட்டு இருக்கும். பேர்டும் நம்மளை ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பேர்டு நம்ம ஈஸியாக காப்பாற்ற முடியும். இல்லை எக்கச்சக்கமான ப்ராப்ளத்தை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போ வாங்க எந்த மாதிரி சாஃப்ட் ஃபுட்டு கொடுக்குறேன்னு பார்க்கலாம். எத்தனை வகையான இது மிக்ஸ் ஆகிருக்குன்னு நம்ம சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற சாஃப்ட் ஃபுட் பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான மேலே இது மேலே மிக்ஸ் ஆகிருக்கு. கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, பட்டாணி இருக்கும், அப்புறம் சுண்டல், அப்புறம் பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, என்னென்ன மொச்சப்பயிறு, அப்புறம் உளுந்து, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக இது போல் தான் நம்ம பேர்ட்ஸுக்கு நம்ம சாஃப்ட் ஃபுட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சிக்கி இருக்கிற பேடுக்கு எவ்வளோ வைக்கிறோம், சிக்கி இல்லாத பேடுக்கு எவ்வளோ கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த பேர்டு நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 சிக்கு பொரிச்சு கொடுத்துருக்காங்க. 3 சிக்கு நம்ம எவ்வளோ சாப்பிட்டு போட்டு போகிறேன் நீங்களே பாருங்கள். இவ்வளோ தான் அள்ளிக்கிறணும். ஒரு கை தான், ஒரு கையும் அந்த 1.5 கை எப்படி சாப்பிடணும்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி மண் சட்டி தான் நான் யூஸ் பண்ணுறேன். மண் சட்டி யூஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணுன்னா ஈரப்பதத்தை அதை உறிஞ்சிக்கிறோம். ஈரப்பதம் உறிஞ்சிக்கிருச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பாக்டீரியா புழு வைக்கிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதோட சிக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதில் 3 சிக்கு பொரிச்சிருக்கு. சாப்பிட ரெடியாக இருக்காங்க. 3மே கிரே தான். இதில் லூட்டினா பேரலாக வரும், அது கிரேயாக வரும். ரெடியாக இருக்குது ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு. சிக்கு இருக்கிற பேடு கொஞ்சம் அதிகமாக நம்ம கொடுக்குற மாதிரி வரும். இப்போ இந்த மேலே உள்ள பேடு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னா சிக்கு இல்லை, அதுக்கு இவ்வளோ கொடுத்தாலே போதும். சும்மா அரை கை அவ்வளோதான். முட்டையை உள்ள சிக்கு வைக்கல கிட்ட இல்லை, அதனால் நம்ம இவ்வளோ இந்த அளவுக்கு தான் கொடுக்கணும். ரொம்ப கொடுக்குற ஒரு 10-15 உருண்டை கொடுக்குற மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் எனர்ஜியான பொருள், சீக்கிரம் கொழுப்பு கட்டிக்கிறோம். மேலே உள்ளது வந்து முட்டை தான் விட்டுருக்கு, அதுக்கும் நம்ம ஓரளவுக்கு கம்மியாக தான் கொடுக்கணும். இவ்வளோ கொடுத்தாலே போதுமானது. பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 போடுவோம், அவ்வளோதான் கொடுக்கணும். அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. இந்த காக்டெயிலாம் குஞ்சு பொரிச்சிருக்காங்க. இவங்க ரெடியாக இருக்குது புட்டு சாப்பிட்றதுக்கு. 3 குஞ்சு பொரிச்சிருக்கு. எப்படா வந்து இற வைப்பான்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு நம்ம அள்ளி கொடுக்கலாம். அள்ளி கொடுத்தா தான் அதுக்கு நல்லா ஃபீட் பண்ணும். சிக்குக்கு போய் சிக்கு க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் நீங்களே பாருங்கள் எப்படி சாப்பிடுன்னு பாருங்கள் வீடியோ. சிக்கு இருக்கிற பேடுக்கு பெஸ்ட்டாக வச்சுக்கணும். சிக்கு இல்லாதபடி எவ்வளோ ஸ்லோவாக வந்து இறக்கி சாப்பிடுறதுக்கு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு குஞ்சையும் காப்பாற்றி கொடுக்கும். சாஃப்ட் ஃபுட்டு மஸ்ட்டாக நம்ம கொடுத்தே ஆகணும். பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு கிட்டத்தட்ட வந்து ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கூலிங் மாறனால உங்களுக்கு 2-3 சிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இறந்துருச்சு. ஒரு சிக்கு தான் இப்போதைக்கு கிடக்கு. இது ஃபஸ்ட்டு கிளச்சு தான். சரி பார்த்துக்குறோம் எப்படின்னு. இது நம்ம வந்து புது பேடு தான். இது உங்களுக்கே தெரியும், பழைய வீடியோவில் எதுவுமே இருக்காது. இவங்க போலாம் முட்டையில் எல்லா பாக்ஸப்பெல்லாம் அடைச்சி வச்சுட்டோம். ஆனால் இவங்களுக்குலாம் கம்மியாக கொடுத்தாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு சில பேர் கேட்பீங்க இது டெய்லியும் கொடுக்கணுமானா, சிக்கு இருக்கிற பேடு கண்டிப்பாக நம்ம டெய்லியும் கொடுத்தே ஆகணும். சாஃப்ட் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சாஃப்ட் ஃபுட்டும் கொடுக்கணும். சிக்கு இருக்கிற பேடுக்கு ஒரு நாளைக்கு 2 டைம் ஃபீட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்மதே கொடுக்கணும். பேரண்ட்டு கொடுக்கணும். கொண்டைக்கடலை சாஃப்ட் ஃபுட்டு கொடுக்கலாம். சூரியகாந்தி விதை எடுத்து வைக்கணும். தினம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். சோளக்கருது நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ
சிக்கும் வந்து நல்லா க்ரோத்தில் இருக்கும். அதனால் படித்து சொல்கிறது, சிக்கு இல்லாததுக்கு நீங்கள் கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். ஒரு நாளுக்கு ஒரு வாரத்துக்கு 2 நாள் கூட கொடுக்கலாம், 3 நாள் கூட கொடுக்குறான். ஆனால் குஞ்சியில் இருக்கிற பேருக்கு நீங்கள் கண்டிப்பாக டெய்லியும் கொடுத்தே ஆகணும். என்ன சிக்கல் இருக்குது, அதை அள்ளி வைக்கலாம். வந்தோடனே இறங்கி வந்து சாப்பிடும் பாருங்க, ரெடியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இப்போ சிக்கன் நெஸ்ட் அவுட் ஆகிருக்கு இந்த இதில் காக்டெயில் சிக்ஸு. கிட்டத்தட்ட இவங்க நம்மளுக்கு 6 சிக்கு பொறிச்சு கொடுத்தாங்க. 4 சேல் பண்ணிட்டோம், 2 மட்டும் நெஸ்ட் அவுட் ஆகிருக்கு. அதுங்களுக்கு அள்ளி வச்சுருவோம். போதும், நெஸ்ட் அவுட் ஆனது கம்மியாக கொடுத்தாலே போதும். பச்சை சிக்காக இருக்கிறதுக்கு நம்ம நிறையா கொடுக்கணும். எல்லாமே வந்து நின்றுச்சு. இப்போ ஆப்பிரிக்கன் நிறையா சிக்கு பொறிச்சிருக்கு, அதுக்கு வைப்போம். சிக்கனுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்டோம். நம்ம இவங்க சிக்கில் இருக்காங்க. சிக்கில் இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அளவு வைக்கணுமோ அந்த அளவுக்கு அளவாக வச்சுருக்கோம். இதான் சிக்கில் இருக்குது, அதனால் கரெக்டான அளவுக்கு நம்ம ஃபுட்டு கொடுத்துருக்கோம். சிக்கிக்கலாது எதுக்குமே நான் ஆப்பிரிக்கனுக்கு ஸ்பாட் ஃபுட்டு வைக்கலை. சாப்பிட்டு அதை கொழுப்பு கட்டிக்கிறேன். 3 சிக்கு இருக்குது. அதனால் ஆப்பிரிக்காவுக்கு வந்து சிக்கு இல்லாததுக்கு மட்டும்தான் நான் ஷார்ட் ஃபுட்டு வச்சுருக்கேன். சிக்கு இல்லாததுக்கு டயட்லேயே விட்டுறணும். நார்மலாக இருக்குது, டயட்லேயே விட்டால் கரெக்டாக இருக்கும். வெறுந்தேன்னா வாரத்துக்கு 2 நாள் சூரியகாந்தி விதை. ஆமாம், பாக்ஸ் இல்லாத பேடுக்கு, முட்டை விட்ட பேடுக்கு நீங்கள் சூரியகாந்தி விதை லைட்டாக கொஞ்சம் ஷார்ட் ஃபுட் வச்சுக்கலாம். வந்து எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள், இறங்கி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இதான் சிக்கு உள்ள பேடுக்கும் சிக்கு இல்லாத சிக்கு இருக்கிறப்பெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். எல்லா காக்டெயில்ஸுமே நம்மளுக்கு எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஃபுட்டு எந்த அளவுக்கு சாப்பிடுதுன்னு பாருங்கள். நீட்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு எல்லா காக்டெயில்ஸும். எல்லாமே வந்து காக்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஃபுட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை சுக்கா அடிச்சிடும். ஆப்பிரிக்கன் சிக்கு இருக்கிறதப்பெல்லாம் இறங்கிடுச்சு, கீழே வந்துடுச்சு. பிஞ்சர்ஸுக்கு இப்போ தான் எக் ஃபுட் வச்சுருக்கேன். ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எக் ஃபுட்டை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணூருக்கும் ஷார்ட் ஃபுட்டு கொடுத்துருக்கு. கண்ணூருக்கு கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன், 6 இல்லை. அதனால் கண்ணூருக்குன்னா கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இவங்க கீழே உள்ளது அடையில் இருக்கிறதுனால அவங்க வரல. மிச்சம் அவங்க 2 வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மிச்சம் இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் எடுத்து நம்ம மொத்தமாக இதில் போய் போட்டுருவோம். இதை சாப்பிட்டுக்கிட்டோம். லாஸ்ட்டாக இருக்கிறப்போ நம்ம ஆப்பிரிக்கன் வந்து மொத்தமாக இருக்கிறத வந்து போட்டுட்டோம். பெஸ்ட்டில் இருக்கிறது இவங்க வந்து கண்ணூலிலாம் தனியாக போட்டு வச்சுருக்கேன். மிச்சம் எல்லாமே எக் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சரணாஸ்ரீ பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.